நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மரக்கன்றுகளை நடுவோம், இவ்வுலகை காப்போம். நம்மளோட இந்த பிஸியான லைஃப் ஸ்டைலில் ஃப்ரிட்ஜு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்றா மாறிடுச்சு. இன்கேஸ் ஃப்ரிட்ஜு இல்லைன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாகவே ஃபீல் பண்ணுவோம். ஆனால் ஃப்ரிட்ஜில் என்ன வைக்கலாம் என்ன வைக்கக்கூடாதுங்கிறதுல நமக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கலாம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் என்னென்ன பொருட்கள்லாம் வைக்கலாம், எதையெல்லாம் வைக்க தேவையில்லைங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்படின்னா தான் நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரிட்ஜை எதுக்காக கண்டுபிடிச்சாங்கன்னா, எல்லா மருந்துகளையும் அப்புறம் சமைக்காத உணவுகளை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு, நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் வைக்கிறதுக்காக தான் ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சாங்க. பழங்களை கட் பண்ணி அதை ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிடக்கூடாதாம். அப்படி நம்ம கட் பண்ணி வைக்கிற பழங்கள் மேலே கிருமிகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்படி கட் பண்ணி பழங்களை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல் அதுக்கு பதிலாக முழு பழங்களாகவே அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து கட் பண்ணி சாப்பிடலாம். நெக்ஸ்ட்டு, சூடான பால் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. பால் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பால் மட்டும் இல்லை, எந்த ஒரு பொருளையுமே சூடாக இருக்கும்போது ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வைக்கக்கூடாது. அடுத்து, தேனை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. அப்படி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா அதோட இயற்கை தன்மையை இழந்துரும். தேன் வெளியில் இருந்தாலே பல வருஷங்களுக்கு கெட்டு போகாமல் தான் இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, காஃபி டீ எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே போட்டுட்டு அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்குவாங்க. தேவைப்படும் போது வெளியில் எடுத்து சூடு பண்ணி குடிப்பாங்க. இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்படி பண்ணுறதுனால காஃபியோட டேஸ்ட்டும் கம்மியாயிரும். அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புக்கும் ரொம்ப கெடுதலை உண்டு பண்ணோன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஊறுகாய், ஜாம் இதெல்லாம் கூட ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. ஏன்னா இந்த ரெண்டுமே பல மாதங்கள் வரைக்கும் கெட்டு போகாத மாதிரி தான் அதை பண்ணியிருப்பாங்க. முட்டையை ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போகாதுன்னு நினச்சிட்டு அதை பல மாதங்களுக்கு வைக்கக்கூடாது. முட்டையை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டு 5 இல்லைனா 10 நிமிஷம் கழித்து தான் அதை குக் பண்ணவே ஆரம்பிக்கணுமாம். சில பேர் ஃப்ரிட்ஜில் வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு, இஞ்சி இதெல்லாம் கூட ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. பட் இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் வெளியில் வச்சுருந்தாலே ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம தேவையில்லாமல் வெளியில் வைக்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுனால கரண்ட் பில்லு தான் நமக்கு எக்ஸ்ட்ரா வரப்போகுது. சில பேர் மருந்து வகைகள், அதாவது இன்சுலின் இந்த மாதிரி மெடிசின்ஸ் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. அப்படி வைக்கிறவங்க அதை ஃபுட் ஐட்டம் கூட சேர்த்து வைக்காமல் தனியாக வச்சுக்கோங்க. நம்ம வீடுகளில் சாப்பாடு மீதி வந்தால் அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் டே எடுத்து சூடு பண்ணி சாப்பிடுவோம். இப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் சமைச்ச உணவுகளை வச்சு மறுநாள் எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. சமைக்காத உணவுப் பொருட்களை மட்டும் ஃப்ரிட்ஜில் வைப்போம். ஹெல்த்தியான உணவுகளை சாப்பிடுவோம். எப்போதுமே ஹெல்த்தியாகவே இருப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.